ஃபோன் பண்ணி தான் நானே வந்துருப்பேன். போலீஸா? என்ன ஏட்டாயா வந்த கேஸை விட்டு எப்படி? எஸ்ஐ சார், நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க வந்து பெரிய கிரிமினல்லாம் இல்ல, மக்கு பசங்க சார். அவங்க மக்கு பசங்களா? ஃபிளாஷ்பேக். மாப்பிள, அந்த சின்ன பையன் நம்மளை கூப்பிட மாதிரி இருக்கு. அவன் நேரத்தையும் ஒன்றும் கூப்பிட போறான். போன வாரம் சின்ன பசங்களை பிஸ்கெட் பிடிக்கிறேன்டா, அதுக்கு அடிக்கணும் அவ்வளோ. நீ தான் அவங்க கடை அவன் என்னத்துக்கு ஒன்றும் அடிக்க போறான். அதுவும் கரெக்டு தான். ஆனா எதுக்கு நம்ம பின்னாடி திரும்பி போயிடலவா? காக்காவ பாத்தீங்களா? டேய், அந்த பையன் பேசுறாதாட்டுங்கிறா. மேல காக்காக்கு இது பிபி ஒன்று மாட்டுக்கு நவுந்து பார்த்து சொல்லிக்கிறாடா. டேய், இந்த அளவுக்கு நான் மக்கு பசங்க பார்த்ததே இல்லப்பா. இந்த ஏரியாவில இவங்க மாதிரி மக்கு பசங்க எவனுமே இல்லை.